சோப்புக்கு வழி இல்ல 3 நாளா குளிக்கல பிளேடி கூட குடிக்கல தண்ணியும் சம்மவில்ல உடம்புல தம்பு இல்ல பைக்குக்கு பெட்ரோல் இல்ல திடீர்னு கரண்ட் இல்ல சோக கதை எங்க சொல்ல பளிங்கு போல என் வீடு தெருவுல கிடக்குற பாரு கரண்ட் கூட இல்லாம படுகுறமே பாடு இனியும் வாழ முடியாது வழியும் இங்க கிடையாது போவோமா வெளிநாடு இலங்கையில சரி வராது ஓடும் சிடிபி பஸ்ஸும் டீசல் இல்லாம நிற்கும் நிலைமை எப்போ சரியாகும் துன்பம் எப்போ இனி தீரும் போவோமா வெளிநாடு இலங்கையில சரி வர